வணக்கம். இது உங்கள் லாரா டெரஸ் கார்டன். நான் ஸ்வர்ணலதா. சர்க்கரை வள்ளி கிழங்கை மாடித் தோட்டத்தில் மிகவும் எளிதாக வளர்க்கலாம். நான் எப்படி வளர்த்து அறுவடை எடுத்தேன் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். எங்களுக்கு சாப்பிட்றதுக்காக சர்க்கரை வள்ளி கிழங்கு மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் ஒரு கிழங்கை எடுத்து ஒரு தொட்டியில் நட்டு வச்சேன். 2 வாரம் கழித்து தான் அது வேர் விட்டு வளர ஆரம்பிச்சுது. கிழங்கு வகைகள் எல்லாத்துக்குமே மண்கலவை மிகவும் தளர்வாக இருக்கணும். நான் 40% கோகோபீட், 20% சாண்டு, 20% தொழு உரம், செம்மண் 10%, வேப்பம் புண்ணாக்கு 10% போட்டு வச்சேன். இதுக்கு உரம்னு பார்த்தா 2 வாரத்துக்கு ஒரு தடவை மண்புழு உரம், சாம்பல் இதை கொடுப்பேன். மீன் அமிலமும் அப்பப்போ லேசாக தெளித்து விடுவேன். இதுக்கு பூச்சி தாக்குதல்னு எதுவும் பெருசாக வரல. இதில் விட்டமின் B6, கால்சியம், இரும்புச்சத்து, கார்போஹைட்ரேட் போன்ற சத்துக்கள் எல்லாம் இதில் இருக்குது. சர்க்கரை வள்ளி கிழங்கு நமக்கு பல நன்மைகளை தருகிறது. நம்மோட உடல் எடை குறைக்க இது உதவுது. கொழுப்பு சத்து இதில் கிடையாது. நார்ச்சத்து மிகவும் அதிகமாக இருக்குது. மாரடைப்பு ஏற்படாமல் இது தடுக்கிறது. அல்சர் குணமாகுது. சர்க்கரை நோயாளிகள் கூட இதை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இது வேர் பிடிச்சி வளர ஆரம்பித்து 4 மாதத்தில் இலைகள் எல்லாம் மஞ்சள் கலர் ஆகும்போது இதை அறுவடை செய்யலாம். உங்கள் மாடி தோட்டத்திலேயும் சர்க்கரை வள்ளி கிழங்கு வளர்க்க இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாப்பி கார்டனிங். அனைத்து நண்பர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ லைக் திஸ் வீடியோ, சப்ஸ்கிரைப் திஸ் சேனல் பை கிளிக்கிங் த பெல் பட்டன். அப்போ தான் உங்களுக்கு புது வீடியோஸ் போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். ஹாப்பி கார்டனிங். வணக்கங்களுடன் ஸ்வர்ணலதா.